Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Rama Rama Krishna Rama Krishna Hare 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 Krishna. Krishna Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Hare Hare Krishna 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 Hare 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 Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Rama Hare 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 Krishna Prabhuji Hare Krishna Mataji Hare Krishna Mataji Hare Pranam. Krishna Mataji, pranams. Hare Krishna Mataji Hare Krishna Shanmugam Prabhuji Pranams. Hare Krishna devotees எல்லாருக்கும் வணக்கம். Hare Krishna. Mataji sound இல்லை Mataji sound இல்லை கேக்கலையா? கேக்குது மாதாஜி, கேக்குது கேக்குதுங்களா மாதாஜி? பாருங்க, சின்னதா கேக்குது. வால்யூம் வச்சுக்கோங்க கொஞ்சம் அதிகமா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் கட் பண்ணிட்டு ஜாயின் பண்றேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சரஸ்வதி மாதாஜி எல்லாருக்கும், லதா மாதாஜி எல்லாருக்குமே சரியா? ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரிபோல். ஓகே, நம்ம இப்போ வந்து L1ல இருக்கோம், லெவல் 1ல. அதில் சாப்டர் 3 நம்ம பார்க்க போகிறோம். பகவானோட அனுகிரகத்தில் கர்மயோகம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை பகவான் கொடுத்த உபதேசம், லைஃப் மேனுவல், நம்ம ஹியூமன் லைஃப் எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், உபதேசங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப பொக்கிஷம். நம்மளாம் ரொம்ப சுக்ருத்தியோட இருக்கோம். அதுவும் பானபைட் பரம்பராலேருந்து பகவத்கீதை லேர்ன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் கிடைத்தற்கரிய ஒரு வாய்ப்பு. இதுதான் நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆத்மாவுக்கு தேவையானது அப்படின்றது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்மள ரொம்ப சுக்ருத்தியோட இருக்கோம். நல்லபடியாக நம்ம பகவத்கீதை லேர்ன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை நம்ம நல்லபடியாக வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? ஸோ இந்த சத்சங் எதுக்காக அப்படின்னா, பகவத்கீதை லேர்ன் பண்ணி அதன்படி நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கான பிரயத்தனம் தான். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம நல்லபடியாக பகவானோட அனுகிரகம், ஆச்சாரியர்கள் அனுகிரகத்தோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். கர்மயோகம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பகவத்கீதையில் மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு 6 சாப்டர்ஸ் வந்து கர்மயோகம் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் 7லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம் அப்படின்றது பார்ப்போம். அதுக்கப்புறம் 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம் அப்படின்றது. சரிங்களா? இந்த யோகங்கள்லாம் நம்ம தெரியறதுக்கு முன்னாடி யோகம்னா என்னன்னு தெரியணும்ல. நம்ம கர்ம யோகம் அப்படின்னு பார்க்குறோம். யோகம்னா என்னென்னா, ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிற ஒரு சாதனம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆத்மா நம்ம இருக்கோம், பரமாத்மா பகவான் இருக்காங்க, 2 பேரும் இணைக்கிற ஒரு கருவி. அதுதான் யோகம் அப்படின்றது. கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, செயல்கள் மூலமா இணைச்சிக்கிறது. கர்மம் அப்படின்னா கர்மான செயல், நம்ம செய்கிற செயல்கள். அந்த நம்ம நிறைய செயல்கள் செய்கிறோம் இல்லையா? ஒரு நாளைக்கு வாழ்க்கையில் நிறைய நம்ம செயல்கள் செய்கிறோம். அந்த மாதிரி செயல்களால் நம்ம பகவானோட இணைச்சிக்கிறது தான் கர்மயோகம் அப்படின்றது. என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங், கர்மன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கு. இப்போ வந்து ஒரு நெருப்பு இருக்குது அப்படின்னா, அது வந்து ஒரு குழந்தை போய் தொட்டுச்சு அப்படின்னாலும் அது சுடும் இல்லைங்களா? இது குழந்தையாச்சே, பரவாயில்ல போனா போகுது அப்படின்னு வந்து சுடாமல் இருக்காது. அதோட இயல்பு சுடுறது. அதே மாதிரி தான் நம்ம கர்மா அப்படின்றது தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் அதுக்கான பலனை நம்ம அனுபவிக்கணும். அப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை, என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றது. இல்லைன்னா அப்புறம் வாழ்க்கையில் நம்மளுக்கு செஞ்ச இம்பையஸ் ஆக்டிவிட்டீஸ்க்காக கஷ்டம் வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்காக ரொம்ப வருத்தப்படுவோம். அதுக்காக கடவுளை நிந்திப்போம், சுற்றி உள்ளவங்களெல்லாம் நிந்திப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம செஞ்ச செயலுக்கான பலன் தான் நமக்கு எப்பயுமே நம்மளுக்கு கிடைக்குமே தவிர, வேற பகவானாலேயோ இல்லை மற்ற விஷயங்கள்னாலேயோ நம்மளுக்கு கெடுதல் நடக்காது. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், நம்ம செய்கிற செயல்கள் நல்ல செயல்களாக இருக்கணும், அதுவும் பகவானுக்கான செயல்களாக இருக்கணும் அப்படின்றது. அது மாதிரி நல்ல செயல்கள் செஞ்சாலும் நம்ம வந்து
சந்தோஷங்களை அனுபவிப்போம். ஓகேங்களா? ஆனா, பிறப்பிறப்பு சஷ்டிலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா, பகவானுக்கான செயல்கள நம்ம செய்யணும். அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஆ இப்ப நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம சாப்டருக்குள்ளார போலாம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு, பகவானுக்கு? இல்லையா? சரி, ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स पदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहनललितं रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहनललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौष्यत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியிருக்கோம் பகவானோட அனுகிரகத்திலே நல்லபடியாக. இப்போ நம்ம சாப்டர் 3 நம்ம நல்லபடியாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து உங்களோட ஃபோன் நம்பரை சேட் பாக்ஸில் போட்டுருங்க. ஸோ தட் சண்முகம் பிரபுஜி அதுக்கு உங்களுக்கு அட்டண்டன்ஸ் மார்க் பண்ண முடியும். சரிங்களா? மறக்காமல் சேட்டில் உங்களோட பேரும் உங்களோட ஃபோன் நம்பரும் ஷேர் பண்ணுங்கள். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்துட்டு செகண்ட் சாப்டர் பார்த்தோம் நேத்திக்கு. அர்ஜுனருக்கு இருந்த இந்த 5 விஷயம், அதாவது இரக்கம், இன்பமின்மை, பாபச்செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடும், இருமனம் அப்படின்ற இந்த 5 காரணங்கள்னால அவங்க போர் பண்ணுறதுல விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அது அர்ஜுன விஷாத யோகத்தில் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நேற்றுக்கு செகண்ட் சாப்டரில் பகவான் இந்த 5 கேள்விகளுக்குமே நல்லபடியாக அவங்களுக்கு உபதேசம் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இரக்கம் அப்படின்றதுல வந்து எல்லாரும் அழிஞ்சுப்பிடுவாங்களேன்னு வருத்தப்படுறாங்க இல்லையா? அப்படி கிடையாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் ஆன்மீகத்திலன்னா, சரீரம் அல்ல நான் ஆத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சரீரமே நம்பன்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்போம். அதுதான் இல்யூஷன் மாயான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆத்மா தான் நித்தியமானது, என்னைக்கும் அழியாதது அப்படின்றது நம்ம உணராமல் அழிய போகிற சரீரம் அதுக்கான விஷயங்களையே நம்ம கவனத்தில் வச்சுருப்போம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சரீரம் இல்லை நான் ஆத்மா அப்படின்றது. அந்த வகையில் நமக்கு ஆத்மா பற்றின ஞானத்தை பகவான் வந்து 11 to 30 ஸ்லோகம் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அப்போது அர்ஜுனருக்கு சொல்கிறாங்க, நீ யாரையும் அழிக்க போகிறதில்ல, எல்லாருமே எப்பயுமே இருக்க தான் போகிறோம். இதில் வந்து பீஷ்மர் துரோணாச்சாரியர் எல்லாம் அழிஞ்சாலுமே அவங்களுக்கு அடுத்தது ஒரு உயர்ந்த பிறவி தான் கிடைக்கும், உயர்ந்த நிலையை தான் அவங்க அடைவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்பமின்மை அப்படின்றதுல 31லேருந்து 37 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதில் என்ன அப்படின்னா, அர்ஜுனன் வந்து போர் பண்ணால் எனக்கு இன்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஆனால் பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா, போர் பண்ணேன்னா உனக்கு வந்து இருந்தாலும் ராஜ்யம் கிடைக்கும், இறந்தாலும் சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் போர் பண்ணலைன்னா தான் உன்னையே உன்னோட திறமை எல்லாரும் நிந்திச்சு பேசுவாங்க. அதுதான் உனக்கு வந்துட்டு வலி வேதனை ரொம்ப கொடுக்கும், இன்பம் இல்லாமல் இருப்ப அப்படின்றத குறிப்பிடுறாங்கன்றதை பார்க்குறோம். அப்புறம் பாபச்செயல் அப்படின்றதுல பக்தியில் எந்த செயல்பாடு நம்ம பண்ணாலும் அதில் பாபம் கிடையாது அப்படின்றது தான். சரிங்களா? இப்போ அர்ஜுனர் போர் பண்ணுறாங்க, இதே வந்து தான் வந்து ஆட்சி அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அப்படிலாம் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் போர் பண்ணியிருந்தால் அதுக்கு கர்ம பலன் உண்டு. சரிங்களா? ஆனால் தர்மத்துக்காக பகவானுக்காக செய்கிற எந்த ஒரு செயலுக்கும்
அதாவது பகவானுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் கர்ம பலன் கிடையாது. பகவானை விடுத்து செய்ற செயல்களுக்கு தான் கர்ம பலன் உண்டு. இப்ப அவங்க போர் பண்றது என்னன்னா, அவங்களுக்கு ராஜ்யம் அனுபவிக்கணுன்ற எண்ணம்லாம் இல்ல. இல்லைங்களா? ஏன்னா அவங்க வந்து சமரசம் போயிருக்காங்க. இதுவரைக்கும் செஞ்ச அனைத்து தவறுகளையுமே நாங்க வந்து மன்னிச்சிடுறோம் அப்படின்ற அளவுல அவங்க இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் போர் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றது. அப்போ அவங்க வந்து எதுக்காக போர் பண்ணாங்க அப்டின்னா, அதான் நிஷ்காம கர்ம யுகத்துல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானுக்காக, தர்மத்துக்காக போர் பண்றாங்க. அந்த மாரி செயல் வந்து பக்தி செயல்பாடு வந்து பாவம் கிடையாது. குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்றதுல வந்துட்டு, வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா இதுவரைக்கும் துவாபர யுகம் இருந்தது. அதுக்கப்புறம் கலியுகம் வரப்போகுது. பழைய புராதனமான தர்மங்கள் தான் இப்ப இருந்துட்டுருக்கு. அது தடுக்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியா நீ இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் இருமனம் அப்படின்றதுல வந்து எப்பயுமே நம்மளுக்கு எந்த ஒரு சிரமம் இருக்கு, ஒரு டெசிஷன் எடுக்க சிரமம் இருக்கு அப்படின்னாலும், நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்ணிடணும். சரிங்களா? பகவான் பகவத்கீதையில என்ன உபதேசம் குடுத்துருக்காங்களோ, அந்த படி நம்ம வாழ்க்கைய வாழணும். அதுதான். சரிங்களா? நம்மளுக்கு மெயினான ஒரு அ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே பகவத்கீதை தான். வாழ்க்கையில. அதுல என்ன குடுத்துருக்காங்களோ, அத நம்ப செய்யணும். அப்ப அதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்டின்னா, நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்டின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆ எப்டின்னா, ம் எப்டி அர்ஜுனர் வந்து அ அவங்களோட தேர பகவான் தானே அவங்களுக்கு ஓட்டுனாங்க, அவங்க தேர. இல்லைங்களா? ஸோ, அந்த வகையில எல்லாத்தையுமே பகவான்ட்ட பொறுப்பு அவங்க ஒப்படைச்சிடுறாங்க. பகவான் என்ன பண்றாங்க, அவங்கள எந்நேரத்தில பாதுகாக்கணுமோ, அந்நேரத்தில பாதுகாத்து, எந்நேரத்தில அவங்கள கைட் பண்ணணுமோ, அந்நேரத்தில கைட் பண்ணி ரொம்ப அழகா பார்த்துக்கிறாங்க. அது மாரி நம்ப நெனச்சிட்டு இருக்கோம், நம்ப தான் வாழ்க்கைய சரியா வாழ முடியும். நம்ப தான் எல்லாத்தையும் சரியா செய்வோம். நம்ப தான் வந்து டெசிஷன்லாம் கரெக்ட்டா எடுப்போம் அப்படின்ற மாரி. ஆனா அப்படி இல்ல. நம்ம என்ன பண்ணணும், பகவான் கிட்ட எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிட்டு, பகவானே நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாரி சரணாகதி பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ப பக்தி பண்ணணும். அதே சமயத்துல நம்மளோட கடமையையும் நம்ப செய்யணும் அப்படின்றது தான். அப்ப நம்ம என்ன செய்யணும் அதுல, உறுதியுடன் நம்ம பகவானுக்கு சேவை செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அ இப்ப நம்ம வந்து அத்தியாயம் 3க்கு நம்ப வரோம். கர்மயோகம் நம்ப பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னா, ம் துறத்தல் அல்லது செயல் அப்படின்றது. இப்ப பக்தி பண்ணுன்னு பகவான் சொல்லிட்டாங்களா, உடனே அர்ஜுனருக்கு ஒரு டவுட் வந்துரும். சரிங்களா? இந்த டவுட் எல்லாம் நமக்காக தான். அவங்களுக்கு எந்த டவுட்டும் கிடையாது. நம்ப வந்து சரியா வரணும் அப்படின்றதுக்காக தான். இப்ப பக்தி தானே பண்ணணும். அப்ப நான் ஏன் மத்த செயல்கள்லாம் செய்யணும்? நான் ஏன் இந்த மாரி ஒரு கொடுமையான, பயங்கரமான போர்ல நான் ஈடுபடணும்? அப்ப நான் பக்தியே பண்ணிட்டு போறேனே! டிவோஷனல் சர்வீஸே பண்ணிடுறேனே! அப்படின்ற மாரி அவங்க வந்துட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? நான் அது டிவோஷனல் சர்வீஸ்ன்றது கூட இல்லாம, நான் வந்து இதுலேருந்து விலகிக்கிறேன். அ இந்த கொடூரமான போர்ல நான் ஏன் ஈடுபடணும்? அ பக்தி தான் சிறந்ததுனா, அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ பகவான் வந்து அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ அந்த ஃபர்ஸ்ட்டு பேராகிராஃப்ல ஃபர்ஸ்ட்டு பர்பட்ல பிரபுபாதா ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. அ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ன்றது சோம்பேறி நிலை இல்ல. செயலில்லாம இருக்கிற நிலை கிடையாது அப்படின்றது. சரிங்களா? ரொம்ப ஆக்டிவா நம்ம இத செயல்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் ஆன்மீக விஷயம் அப்படின்றது. சரிங்களா? சும்மா பக்தி பண்றேன்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு இடத்துல அப்படியே சாண்டிங் மட்டும் பண்றது, அந்த மாரி மட்டும் நம்மலாம் வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது கிடையாது. நம்ம கடமையும் செய்யணும். நம்ம அதே மாரி நம்ம நல்ல பக்தியிலயும் நம்ம இருக்கணும். 2மே பொருந்த வரணும். சரிங்களா? அதுதான். ஆ ஸோ அதனால எதையும் அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு அ இருக்கிறது அப்படின்றது கிடையாது. அதாவது சோம்பேறி நிலை அப்படின்றது, செயலில்லாத நிலை அப்படின்றது கிடையாது அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? அதனால துரத்தல் அல்லது செயல் அதில ஏதாவது ஒண்ணு எனக்கு சரியானதா சொல்லுங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்புறம் நிஷ்காம கர்ம யோகம், ஞான யுகம் பத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் கர்ம காண்டம் கர்ம யோகம் பத்தி எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்றத ஸ்லோகங்கள்ல பார்ப்போம். மிகப்பெரிய திரி என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். நேத்திக்கு செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஆ எங்க நம்ம ஃபால் டவுன் ஆகுறோம் அப்டின்னா, எதனால நம்ம ஃபால் டவுன் ஆகுறோம் அப்டின்னா, புலனின்ப பொருட்கள் மேல நம்ப கவனத்த கொண்டு போய் அதோட அட்டாச்மென்ட் ஏற்பட்டு, அதுக்கப்புறம் அதுல அந்த லஸ்ட் அதிகமாகி, அதுல நம்மளுக்கு கிடைக்காதப்ப கோபம் வந்து, கோபத்தினால நம்ப ஃபுல்லா எல்லாமே மதிமயக்கம், அப்புறம் வந்துட்டு ஆ மெமரி லாஸ் இந்த மாரிலாம் வந்து என்ன பண்றோம், நம்ம கடைசியா ஃபால் டவுன் ஆயிரும். வீழ்ச்சி அடைஞ்சிரோம்ன்னு பார்த்தோம். இல்லைங்களா? அப்ப நம்ம புலனின்ப பொருட்கள், புலனின்ப பொருட்கள்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படின்றத எது அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கோம்னா, ஆமை தன் கூட்டுக்குள்ள வைத்து அடக்குதல் போல அப்படின்றத நம்மளுக்கு சரிங்களா? எப்படி தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக என்ன பண்ணிக்குது ஆமை? தன்னோட அங்கங்கள உள்ளுக்குள்ளார கொண்டு வந்துருது. அதே மாரி இந்த ஜட புலனின்ப பொருட்கள பார்க்கும்போது நம்மளுக்கு கர்ம பலன்ல போய் சிக்கிக்க கூடாது அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய சென்சஸ நம்ம கண்ட்ரோலா வச்சுக்கணும். அதுதான் ஒரு
சேஃப்டியான ஒரு விஷயம். சரிங்களா? அது நம்ம நேத்திக்கு லேர்ன் பண்ணோம். அது மாரி இன்னைக்கு மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். அப்படியே ஸ்லோகங்களோட நம்ம நல்லபடியா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏக்கம் வத. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்ப நம்ப 2 டைப் ஆஃப் பீப்பிள்ஸ் பத்தி பார்க்க போறோம். 3.6லயும் 3.7லயும். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிட்டீங்களா மாதாஜி? அவசியம். இப்ப சரஸ்வதி மாதாஜி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆ, யார் சொல்லியிருக்காங்க? உமா மாதாஜி. ஆமா. ஆ, உஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கர்ம கிருஷ்ணா. ஆ, சரஸ்வதி கர் மாதாஜி வாசிக்கிடுங்க. ம். ம். कर्मेन्द्रियाणि संयम्य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् விமூடாத்மா மித்யாச்சரஸ்த உச்சியத்தே. பலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனத்தை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா ஹரி மாதாஜி. போல். ஆ, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, புலன்கள் செயல்களை கட்டுப்படுத்தி இந்த எக்ஸாம்பிள் வச்சு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இங்க ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்கள பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க? நல்ல பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க மாரி இருக்காங்க. ஆனா அவங்களோட செயல்லாம் எப்படி இருக்கு? தவறான செயல்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அவங்க செய்ற செயல்கள் வந்து சரியான ஒரு பக்தன் செய்ற மாரி இருக்கா செயல்னா? இல்ல. இல்லைங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். இந்த மாரி உள்ளவங்கள என்னன்னா, போலி மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. மித்யாச்சார அப்படின்னா போலி மனிதன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஆ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி, அதே சமயத்தில் புலனின்ப பொருட்கள் மனதை அலைப்பாய விடுபவன். புலனின்ப பொருட்கள். வெளியில இருக்கிற புலனின்ப பொருட்கள்ல மனத அலைப்பாய விடுறது. பார்க்கறதுக்கு ஒரு டிவோட்டி மாரி இருப்பாங்க. ஆனா, எந்த ஒரு புலனின்ப பொருட்கள்லயும் ஈடுபாடோடயே இருப்பாங்க. சரிங்களா? வெளியில பார்க்கறதுக்கு அப்படி இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார ஆசைகள் நெறையா இருக்கும். அந்த மாரி இருக்கிறவங்க தன்னை முட்டாளாக்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? போலி மனிதன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இன்னொரு பக்கம் இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா, இன்னொரு டைப் ஆஃப் பீப்பிள். அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் செயலில் உள்ள புலன்களை மனதால் கட்டுப்படுத்த முயன்று, சரிங்களா? பற்றுதல் இல்லாமல் கர்ம யோகத்தை கிருஷ்ண உணர்வில் தொடங்கினால், அவர் மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இதுதான். புலன்களை மனதால் கட்டுப்படுத்தணும். மனசுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு எங்க ஸ்டார்ட் ஆகணும் விஷயம் அப்படின்னா, பெர்ஃபெக்ஷன் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா, நம்மளோட தாட்ஸ்ல. சரிங்களா? மனதுல ஃபர்ஸ்ட் தூய்மை ஏற்படணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா புலன்கள் என்ன ஆயிடும்? தூய்மை ஏற்பட்டுடும். சரிங்களா? அந்த மாரி இருக்கிறவங்க, கர்ம யோகத்துல, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க தான் மிகவும் உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம இங்க பிக்சர்ல பார்க்குறது என்ன அப்படின்னா, பூரியில ஜெகநாத் மந்திர் இருக்கும். சரிங்களா? ஆம், ரொம்ப விசேஷமான கோயில் அது. அவசியம் எல்லாரும் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம். ம். அங்க வந்து என்னன்னா, ரத யாத்திரை ஒவ்வொரு வருஷமும் சிறப்பா நடைபெறும். நெறைய உலகத்துலேருந்து நெறைய மக்கள்லாம் வருவாங்க. இந்த வருஷம் கூட 7 லேக்ஸ்லேருந்து 10 லேக்ஸ் வரைக்கும் வந்திருக்காங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தியான ஒரு விசேஷம் அங்க தேர் திருவிழான்றது. அப்படிப்பட்ட தேர் திருவிழா அப்பயும் அங்க ஒரு ஐதீகம் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்பயும் அந்த ஒரிஸ்சாவுல கிங் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த கிங் வந்து இப்பயும் இருக்காங்க. ம். ஆ அந்த வ அரசர் பரம்பரையிலேருந்து வரவங்க வந்து, இந்த மாரி தொடப்பத்தால அவங்க என்ன பண்ணணும்? கிளீன் பண்ணணும். அ அந்த பாதைய. அவங்க அந்த மாரி கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரத்தம் வந்து மூவ் ஆகணும். இது வந்து ஐதீகமா இப்பயும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்ப இங்க நம்ம என்ன பார்க்குறோம்? இவங்க வந்து ஒரு பெரிய அரசர். இவங்க என்ன பண்றாங்க? இவங்களுக்கே நெறைய பவர் இருக்கு. வேலை செய்றதுக்குலாம் ஆள் இருக்காங்க. இல்லைங்களா? கிங் வேற, இந்த மாரி. ஆனாலும் என்ன பண்றாங்க அவங்க? பகவானுக்கு சேவை பண்றாங்க. மனதால் தூய்மையா என்ன பண்றாங்க? பகவானுக்கு சேவை பண்றாங்க. அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ, அதனால யார் ஒருத்தவங்க மனத தூய்மையா வச்சு புலன்கள கண்ட்ரோல் பண்ணி பகவானுக்கு பக்தி பண்றாங்களோ, செயல்கள்ல செய்றாங்களோ, அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ 2 டைப் ஆஃப் பீப்பிள் பார்த்தோம். ஒருத்தவங்க வந்து மித்யாச்சார அப்படின்றவங்கள பார்த்தோம், போலி மனிதன். இன்னொருத்தவங்க வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அ உஷா மாதாஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? விஷ்ணுபிரியா அப்படின்ற ஐடியில இருக்கிறவங்க உஷா மாதாஜி தானே? அவங்க இல்லையா? இருக்காங்களே! ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதா எல்லாருக்கும்? மாதாஜி கிடைச்சிருச்சு. கேக்குது மாதாஜி. சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா மாதாஜி?
வாசிக்கிறேன் மாதாஜி. யஞ்ஞார்த்தாத் கர்மணோ அந்யத்ர லோகோ அபயம் கர்ம பந்தந்த ததர்த்தம் கர்ம கௌதேயா முக்த சங்க ஸ்மாச்சரா. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். தேவாந்த் பாவயதானேன தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பிரம்ம வாப்ஸ்பயதா. யாகங்களால் மகிழ்ச்சியடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கரெக்டா இந்த ஸ்லோகத்தை படி நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். அதுதான் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்களை நிறைவேற்றப்படலாம். சரிங்களா? பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யணும். மற்ற செயல்கள் இருக்கு இல்லையா, அந்த செயல்கள்லாம் பௌதீக உலகத்தோடு நம்மள பந்தப்படுத்திடும். அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க கர்மயோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம என்ன மாதிரி கர்மான செயல்கள், என்ன மாதிரி செயல்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஏன்னா எல்லா செயலுக்கும் பலன் உண்டு. நம்ம வந்து புண்ணிய செயல்கள் பண்ணாலும் அதுக்கு பலன் உண்டு, பாப செயல்கள் பண்ணாலும் அதுக்கு பலன் உண்டு. அதை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துருவோம். அப்போ இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களை நம்ம பண்ணணும். அப்படி இல்லாத செயல்கள் நம்ம என்ன பண்ணணும், நம்ம விட்டுறணும். இல்லைன்னா அது நம்மள பந்தப்படுத்திடும், பிறப்பிறப்பு சுழற்சியில பந்தப்படுத்திடும். சரிங்களா? உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவான் பகவத்கீதையில நிறைய என்ன சொல்றாங்க, நமக்கு கடமையை சரியா செய்யணும். இதுல இருந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கேன் அதனால நான் எல்லாத்துலயும் விளைக்கிறேன், அப்படி கிடையாது. ஆனா எல்லாத்தையுமே கிருஷ்ண உணர்வுல செய்யற அளவுக்கு நமக்கு என்ன இருக்கணும், அந்த ஒரு பக்குவம் இருக்கணும். அதுதான் என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பிரதாயத்துல பானஃபைட் பரம்பரால நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சரிங்களா? எப்படி எல்லா செயலையுமே நம்ம கிருஷ்ண உணர்வுல செய்யறது அப்படின்றது சாதனா பக்தின்னு சொல்லுவோம் அதை நம்ம. சரிங்களா? உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, பகவானோட திருப்திக்காக நம்ம செய்யணும். இப்ப நம்ம வந்து பேசணும்னு விருப்பப்படுறோம்னு வச்சுக்கோங்க. நிறைய இப்ப சிலவங்கெல்லாம் பேசுறதுக்கு பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், பகவான் நாமத்தை நிறைய நம்ம உச்சாரணம் பண்ணலாம், சாண்டிங் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி நிறைய சாப்பிடணும்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும், பிரசாதமா நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அது எல்லாத்துலேயுமே பொருந்தும். நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறதுலேருந்து, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுலேருந்து, சரிங்களா? எல்லாத்துலேயுமே இது வந்துட்டு பொருந்தும் நமக்கு. எது செஞ்சாலும் பகவான் ரிலேட்டடாக நம்ம செய்யணும். அப்போ நம்ம கடமைகளையும் செய்யணும். ஆனால் யாரோட திருப்திக்காக அந்த கடமையை செய்யணும், பகவானோட திருப்திக்காக நம்ம செய்யணும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலேருந்து விடுபட்டு வாழ்வாய். இந்த மாதிரி கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது நம்ம பந்தத்தில் வரமாட்டோம், அதாவது பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வரமாட்டோம். இப்போ இங்கே என்னென்னா, தேவர்கள் வழிபாடு பற்றி நம்ம இந்த 3rd சாப்டரில் நல்லபடியாக பார்ப்போம். சரிங்களா? தேவர்கள்லாம் என்ன அப்படின்னா, அவங்கள நம்ம நல்லபடியாக வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்கக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும்னா, கிருஷ்ண பக்தி வேணும்னு கேட்கணும். நமக்கு அந்த அளவுக்கு தான் நமக்கு மனப்பக்குவம் இருக்கணும். சரிங்களா? நம்ம வந்து தேவர்கள்கிட்ட போயிட்டு பிஸ்னஸ் பேசுகிற மாதிரி நிறைய எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணால், கிருஷ்ண பக்தியில் என்ன நல்லா சிறப்பாக கொண்டு வாங்க அப்படின்றது தான் நம்ம கேட்கணும். சரி, இப்போ இங்கே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம வாழலை, பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணக்கூடிய வாழ்க்கையை நம்ம வாழலை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஜட உலகத்தில் நம்ம இருக்கோமா, அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, யாகங்களில் மகிழ்ச்சியடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். நம்ம இப்போ இங்கே சர்வை பண்ணுறோம் இல்லைங்களா? நம்ம சர்வை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது, சாப்பாடு, தண்ணி, இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது இல்லைங்களா? இந்த உலகத்தில் இதெல்லாம் யார் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, தேவர்கள். பஞ்சபூதங்கள் இருந்தால் தானே செடி வந்து வளர்ந்து அதுலேருந்து நமக்கு எல்லாமே உணவெல்லாம் கிடைக்கும். அதை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த நீர், அதுக்கப்புறம் வந்துட்டு உணவு இதெல்லாம் எடுத்துக்கிட்டா தானே நம்மளால சர்வைவே பண்ண முடியும் இந்த உலகத்தில் இல்லைங்களா? அது பேசிக் சோர்ஸு. இதெல்லாம் வந்துட்டு நமக்கு யார் கொடுக்குறாங்க, தேவர்கள் கொடுக்குறாங்க. சரிங்களா? அவங்க எதனால கொடுக்குறாங்கன்னா, நம்மளாம் சரி யாகங்களில் மகிழ்ச்சி அடைஞ்சு அதை நமக்கு அவங்க கொடுக்குறாங்க. நம்மளும் அவங்களுக்கு யாகம் பண்ணுறோம். அதாவது வேத முறைப்படி
நம்ம வந்து நிறைய இந்த வர்ண பூஜை இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, யாகம் இதெல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா கோயிலெல்லாம், அந்த மாதிரிலாம் செஞ்சு என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்துட்டு தேவர்களை மகிழ்விக்கிறோம். அதே மாதிரி அவங்களும் நமக்கு என்ன பண்ணாங்க, திரும்ப இன் ரிட்டர்ன் நல்லபடியாக நமக்கு செழிப்பான விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. இந்த ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது 3.13 ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஆ ஆ சுப்புலக்ஷ்மி ரீட் மாதாஜி. பண்ணலாமா? அவசியம் மாதாஜி, ட்ரை பண்ணுங்க. ம் ம் यज्ञशिष्टाशिन सन्दो मुच्यन्ते सर्वकिल्पिषै भुज्यते ते द्वबापा ये पसन् யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம கர்மயோகம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் நல்லபடியா ஒரு செயல் பண்ணுவோம். என்னன்னா அது உணவு எடுத்துக்கிறது. இல்லைங்களா? அது ஒரு செயல் தானே. அப்ப அத நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் தன்னோட விருப்பப்படி சமைச்சு அது தன்னோட விருப்பப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்றாங்க, அத பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா எல்லாமே நமக்கு என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இப்பதான் இதெல்லாம் இருக்கு. பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம எடுத்துக்கிறதெல்லாம் இப்போ கொஞ்ச காலமா அந்த பழக்கம் தான். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள்லாம் கூட என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு ஆஃபர் பண்றத நம்ம நெறையா தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் பாட்டி காலத்துல, இல்லன்னா அவங்களுக்கு முன்னாடி காலத்துலலாம் ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிற பழக்கம் உண்டு அப்படின்றத நம்மளால உணர முடியும். அதே மாதிரி வேற வேற ரிலிஜன்லாம் கூட நல்லபடியா பகவானுக்கு உணவு ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடுறாங்க. அவங்கவங்க வழிபடுற சாமிக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இல்லைங்களா? ஸோ இது வந்து ஒரு பேசிக்கா நம்ம ஃபாலோ பண்ற ஒரு விஷயம் தான். ஆனா என்ன ஆயிடுச்சு, இப்ப கொஞ்ச காலத்துல இதெல்லாம் நம்ம பழக்கத்துலேருந்து விட்டுட்டோம். அதுதான் இப்ப தப்பாயிடுச்சு. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உணவு அப்படின்றத நம்ம தினம் எடுத்துக்கிறோம். அது நம்ம கான்ஷியஸ்னஸோட சம்மந்தப்பட்டது வேற. சரிங்களா? அது நம்ம 17த் சாப்டர்ல நல்லபடியா பார்ப்போம். இப்போதைக்கு என்னன்னா, உணவுன்றது அத்தியாவசியம் இல்லைங்களா? அத நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். அப்படி நம்ம அத பண்ணல அப்படின்னா என்ன ஆகும்? பாபத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான் அதில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதோட அர்த்தமெல்லாம் என்னன்றத லெவல் 2, லெவல் 3ல தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? இன் டெப்த். இப்போதைக்கு என்னன்னா, ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். அது எல்லா ரிலிஜன்லயுமே உண்டு. நம்ம அத பழக்கத்த விட்டுட்டோம் அவ்வளோதான். நமக்கும் முன்னோர்கள்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. கொஞ்ச காலமா அது மறைஞ்சிருக்கு. அதனால நம்ப உணவு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறது தான் சரியான முறை. அது மட்டும் நம்ம இப்போதைக்கு லெவல் 1ல தெரிஞ்சுப்போம். சரிங்களா? இப்ப நம்ம வந்து 3.14 ஸ்லோகம் நம்ப பார்க்கணும். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? மாதாஜி நான் வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ம். அத்தியாயம் 1 கர்மயோகம். ஸ்லோகம் 14. அன்னாத் பகவந்தி பூதான் பூதானி. அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவ யஞ்சாத் பவதி பர்ஜன்யோ யஞ்ச கர்ம சமுத்பவ. மழையால் மொழிபெயர்ப்பு. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகா ஹரே வாசிச்சு கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 3.13 ஸ்லோகம். சரிங்களா? மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள் எல்லா ஜீவராசிகளின் உடலிலும் வாழ்கின்றன. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? இதுக்கு நம்ம வந்துட்டு இந்த ஸ்லைட் நம்ம பார்க்கலாம். இப்போ என்னன்னா பகவான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த உலகமெல்லாம் இயக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து பிரம்மாவையும் சிருஷ்டி பண்ணுறாங்க. சரிங்களா? அப்புறம் பிரம்மா சிருஷ்டி பண்ணதுக்கப்புறம் பிரம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு அப்புறம் தெரியாது. சரிங்களா? அதனால அவங்களுக்கு வேதத்தை கொடுக்குறாங்க. அந்த வேதத்தோட துணை கொண்டு பிரம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த 14 பிளானட்டரி சிஸ்டம் நம்ம வாழ இந்த ஜட உலகத்தை அதை அவங்க வந்து உருவாக்குறாங்க. சரிங்களா?
ஸோ அப்போ பகவான் என்ன பண்ணுறாங்க, வேதத்தை கொடுக்குறாங்க. அந்த வேதத்தில் நமக்கு எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு என்ன கொஷின்ஸ் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் அதில் இருக்கும். நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது எல்லாமே வேதத்தில் இருக்கும். சரிங்களா? பகவத்கீதையுமே வேதையோட சாராம்சம் தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் வேதங்கள் இருக்குது. அதில் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள்லாம் இருக்குது, நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது. சரிங்களா? ஸோ அதன்படி நம்ம வந்து இந்த யாகங்கள் யஜ்ஞங்கள் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். சேரிட்டி, யாகம் பண்ணுறது, தபஸ் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும். அதுவுமே வேதப்படி தான் செய்யணும், விம்சிக்கலாக பண்ணக்கூடாது. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? வேதத்தின் படி நம்ம செஞ்சால் தான் அதுக்கு பலன் உண்டு. அப்போ அந்த மாதிரி வந்துட்டு யாகம் இதெல்லாம் பண்ணும்போது அப்போ என்ன ஆகுது, தேவர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. சரிங்களா? தர்மம் வந்து அந்த இடத்துல நிலைநிறுத்தப்படுது, யாகம் தானம் தர்மம் இதெல்லாம் பண்ணும்போது. அப்போ தேவர்கள் என்ன பண்ணுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு வளங்கள்லாம் நிறைய கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால் நமக்கு என்ன கிடைக்குது, உணவு கிடைக்குது. அந்த உணவை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா ஒரு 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 உணவு ஒன்று நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ ஒரு ஒரு ஃப்ரூட் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா கூட அந்த ஃப்ரூட் வந்து அது வளர்கிறதுக்கு என்ன வேணும், அந்த அந்த சீடில் ஒரு உயிர் இருக்கும். அந்த உயிர் வளர்கிறதுக்கு பஞ்சபூதங்கள் வேணும். அந்த பஞ்சபூதங்களோட ஒத்துழைப்பில் தான் அந்த மரம் நல்லா வளர்ந்து அதிலே நம்மளுக்கு பழம் கிடைக்குது. ஒரு ஒரு ஃப்ரூட்டுக்கு எடுத்துக்கிறோம். இது மாதிரி தான் எல்லாமே. நம்மளுக்குமே அதான். நம்மளோட இந்த கிராஸ் பாடி இருக்குது அப்படின்னா அதுவுமே பஞ்சபூதங்களால் ஆனது தான். சரிங்களா? ஸோ அதனால் இந்த பேசிக் இந்த இதெல்லாம் எங்கேருந்து நமக்கு வருது, நம்ம வந்துட்டு உணவு எடுத்துக்கிறோம், ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த ஃப்ரூட் அந்த விதையிலேருந்து உயிர்லேருந்து அது வளர்கிறதுக்கு ஏதாவது நம்ம உருவாக்கணுமா, இல்லை இல்லையா? ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம அதை அப்படியே எடுத்து டேக் இட் ஃபார் கிராண்டட் மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா? அது வந்து தவறு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுக்கு பின்னாடி பகவான் இருக்காங்க, வேதங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் அந்த கடமைகள்லாம் செய்கிற சேஜஸ்லாம் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த உணவு நமக்கு கிடைக்குது. நம்ம நம்ம எங்கேயாவது வெளியில போய் சின்னதாக யாராவது நம்மளுக்கு உதவி பண்ணாலே நம்ம என்ன பண்ணுவோம், தேங்க்யூன்றது சொல்லுவோம். அதான் நம்மளோட வழக்கம். யாராவது சின்னதா ஒரு உதவி பண்ணாங்கனாலே, நம்ம பர்ஸு கீழ விழுந்தது ஒருத்தவங்க எடுத்து குடுக்குறாங்க. என்ன பண்ணுவோம்? அவ்ளோ தேங்க்யூ சொல்லுவோம். நல்ல வேளை அத நீங்க எடுத்து குடுத்தீங்க அப்டின்ட்டு. ஏன்னா, அதுல தான் எல்லா கார்ட்ஸ் இருக்கு இல்லையா? என்னோட பேங்க் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் இருக்கும். அத எடுத்து குடுத்தோனே நம்மளுக்கு அப்பாடா! நல்ல வேளை குடுத்துட்டீங்க அப்டின்னு சொல்லுவோம் இல்லையா? தேங்க்யூ சொல்லுவோம் அவங்களுக்கு. கடவுள் மாரி பார்ப்போம். நம்மளோட அந்த எல்லா டாக்குமெண்ட்ஸ்லாம் குடுத்தப்ப. அ அப்படி நம்ம வந்துட்டு நம்மளோட நேச்சரே அதுதான். ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவி பண்ணா அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்றது. அப்ப ஒரு உணவுக்கு பின்னாடி இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. அப்ப அந்த உணவ நம்ம வந்துட்டு எதுவுமே யாருக்குமே நன்றியே சொல்லாம எடுத்து சாப்பிடுறதுன்றது நல்லதா? தப்பு. இல்லையா? அது ஒண்ணு. இது ஒரு ஒரு புரிதல். இதுக்கு பின்னாடி நெறைய இருக்கு. அ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்டின்னா, இப்ப பகவானுக்கு பசிக்குமா? நம்ப குடுக்குற உணவுல தான் அவங்க வந்துட்டு பசி அடங்குமா? அப்டின்னா அதுவும் கிடையாது. பகவான் வந்து சச்சிதானந்த சொரூபம். இப்ப நம்ம சாப்பிடுறோம். ஆத்மாவுக்காக சாப்பிடுறோமா? இல்ல உடலுக்காக சாப்பிடுறோமா? உடல் ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம சாப்பிடுறோம். இல்லைங்களா? அப்ப பகவானுக்கு இந்த மாரி சரீரம்லாம் கிடையாது. அவங்க வந்து சச்சிதானந்த சொரூபம். தெய்வீகமான நிலையில இருக்காங்க அவங்க. அவங்களுக்கு பசிக்குமா? பசிக்காது. அப்ப அவங்களுக்கு ஏன் நம்ம குடுக்குறோம் அப்டின்னா, நம்மளோட அன்ப வெளிப்படுத்துறது. சரிங்களா? இவ்வளவும் எனக்காக குடுத்தீங்களே பகவானே! தேவர்கள அப்புறம் வந்துட்டு அந்த அதுக்கான அந்த சாதனங்கள்லாம் இருக்கு இல்லையா? பஞ்சபூதங்கள் இதெல்லாம். ஸோ இந்த சீடு, அதில உள்ள உயிர் இதெல்லாம் எனக்காக குடுத்தீங்களே பகவானே! அப்படின்னு சொல்லி, நமக்கு என்ன கிடைச்சதோ அதையே நம்ம பகவானுக்கு வச்சு ஆஃபர் பண்ணி திரும்பி நம்ம அத எடுத்துக்கும்போது, அது வந்து பியூரிஃபை ஆயிடும். சரிங்களா? இது ஒரு விதமான நம்மளோட கிராட்டிட்யூட தெரிவிக்கிற விதம், நம்மளோட பக்திய தெரிவிக்கிற விதம். அதுக்கு தான் எப்பயும் நான் ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்வேன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு அவங்க அப்பா, அம்மா வந்து சாக்லேட் வாங்கி குடுக்குறாங்கன்னா, அந்த குழந்தை என்ன பண்ணும்? கொஞ்சம் அவங்க அப்பா, அம்மாவுக்கு திருப்பி குடுக்கும். இல்லையா? வாங்குனது என்னமோ அவங்க அப்பா, அம்மா தான். ஆனா திருப்பி அதே என்ன பண்ணும்? அவங்க அம்மா, அப்பாவுக்கு குடுக்கும். அதுல என்ன தெரியுது நமக்கு? அதுல உள்ள அன்ப தான் எடுத்துப்போம். இல்லைங்களா? அப்பா, அம்மா என்ன பண்ணுவாங்க? அதுல உள்ள அன்ப தான் பார்ப்பாங்க. இவங்க எவ்வளோ வேணாலும் அது மாரி வாங்கி சாப்பிடலாம். ஆனா, அந்த அன்ப பார்க்குறாங்களே, அதே மாதிரி தான் பகவான் வந்து நம்ப நமக்கு கிடைக்கிற உணவ பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணும்போது, அதுல உள்ள நம்மளோட அன்பையும், பக்தியும் பகவான் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ என்ன ஆகுது அந்த உணவு? பியூரிஃபை ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் ஒரு சரியான முறை. நம்ம வாழ்க்கை வாழுற முறை அப்படின்றது. ஸோ, அதனால எப்ப நம்ம உணவு எடுத்துக்கிட்டாலும், அத பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம சாத்வீக உணவ சாப்பிடணும். அதுவும் இருக்கு. சரிங்களா? அது நம்ம 17th சாப்டர்ல பார்க்கலாம்.
இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்யணும் வாழ்க்கையில. என்ன அப்படின்னா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்ம சாண்ட் பண்ணணும். ஹரிநாமத்தை நம்ம சொல்லணும் அப்படின்றது அவசியம். ஏன்னா நம்ம இருக்கிறது கலியுகத்துல இருக்கோம். கலியுகத்துல நமக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன அப்படின்னா, நாம சங்கீர்த்தனம் தான். சரிங்களா? சத்தியுகம், திரேதாயுகம், தாபரயுகம், கலியுகம் 4 யுகங்கள் இருக்கு. சத்தியுகத்துல வந்து தபஸ் பண்ணணும். முனிவர்கள்லாம் பண்ற மாரி. திரேதா யுகத்துல யாகங்கள்லாம் பண்ணணும். நல்லா வந்து அக்னி குண்டம் வச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு அத சுத்தி வந்துட்டு ரிஷிகள்லாம் இருந்து, அதுக்கப்புறம் அதுல நல்ல நல்ல பியூரான விஷயங்கள்லாம் அதுல போட்டு யாகம் பண்ணணும். சரிங்களா? அ அந்த நெருப்பு கூட வந்துட்டு மந்திரத்த சொல்லி தான் அது வந்து வரணும். அந்த மாதிரி. தீப்பெட்டி அதெல்லாம் இல்ல. நான் மந்திரம் சொல்லும்போதே அந்த நெருப்பு வரணும். அந்த அளவுக்கு பியூரிஃபைடு பிராமணா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி யாகம் செஞ்சு என்ன பண்ணணும்? திரேதா யுகத்துல நம்ம பகவானை அடையணும். அதே மாதிரி துவாபர யுகத்துல வந்து டெம்பிள் வொர்ஷிப் பண்ணி நம்ம வந்து பகவானை அடையணும். அதாவது விக்கிரக வழிபாடு. வீட்லயும் நல்லா நம்ம வந்து டெம்பிள்ல இப்ப 6 கால பூஜை எல்லாம் பண்ணி விக்கிரகத்த நல்லபடியா வழிபாடு பண்றோமா? பகவானோட அச்சா விக்கிரகத்த, அது மாரி வீட்லயும் வந்து டெம்பிள் வொர்ஷிப் மாரி நம்ப விக்கிரக வழிபாடு நல்லபடியா அது அது ஆகம முறைப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ப முத்திரையெல்லாம் வச்சு பண்ணணும். அப்போ அதுக்கு பலன் உண்டு. சரிங்களா? அதுதான் அதோட பிரிஸ்கிரைப் டியூட்டி துவாபர யுகத்துல. நமக்கு கலியுகத்துல இருக்கோம். சரிங்களா? கலியுகத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஹரிநாமத்த உச்சரிக்கணும். சரிங்களா? அதுதான். நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே நம்மளுக்கு என்ன ஆயிடும்? பகவானை நம்ப அடைய முடியும். இது எல்லாமே சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்கு. சரிங்களா? நம்ம 6th சாப்டர் அப்ப அத நம்ம பார்ப்போம். ம். அதனால இது எதுவுமே சொன்னதெல்லாம் வந்துட்டு அப்படியே ஓன் இமேஜினேஷன்லலாம் கிடையாது. இதுதான் சாஸ்திரத்துல ரெஃபரன்ஸா இருக்கு. இந்த யுகத்துல இந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில நம்ம இப்ப கலியுகத்துல இருக்கோம். சரிங்களா? நல்ல வேளை நமக்கு தபஸ் பண்ணணும், யாகம் பண்ணணும், டெம்பிள் வொர்ஷிப் பண்ணணும்லாம் இல்ல. நம்ம என்ன பண்ணா போதும்? பகவான் நாமத்த உச்சரிச்சாலே போதும். ரொம்ப ஈஸியான ஒரு வேலை நமக்கு இல்லையா? இது பண்ணாலே சத்தியுகத்துல தவம் பண்ணி பகவானை அடையணும். இங்க என்ன நம்ம சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம் பண்ணி பகவானை அடைஞ்சிடலாம். அப்ப நம்ப இத ரொம்ப சுக்கிரத்தை எடுத்துட்டு என்ன பண்ணணும்? நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். சரிங்களா? அதுதான். இதுல வந்து பேராசைப்படணும். அப்பதான். சரிங்களா? ஆசை கூட படணும் இல்ல. பேராசை பண்ணணும். அவ்ளோ நாம சங்கீர்த்தனம் பண்ணி நம்ம பகவானை அடையணும். அப்ப அதுக்கு நம்மளுக்கு மந்திரம் வேணுமே! நாம சங்கீர்த்தனத்துக்கு. அதுதான் வந்து மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. இந்த மந்திரத்த தான் கலியுகத்துக்கு நமக்கு குடுத்துருக்காங்க. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எதனால அப்படின்னா, இந்த கலியுகத்துல நம்மளால ரொம்ப பியூரா இருக்க முடியாது. எல்லா விஷயத்திலயும். சரிங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம ரொம்ப பியூரா இருக்க முடியாது. அதனால இந்த மந்திரம் உச்சரிக்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஒரு பியூரிட்டி அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இந்த மந்திரமே நம்மள பியூர் பண்ணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அ பொட்டன்ட்டான ஒரு மந்திரம் தான் ஹரிநாமம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அத சொல்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த அப்படின்ற ஸ்லோகத்தை நம்ம சொல்லிட்டு, இது வந்து பஞ்சதத்துவ மந்திரம்ன்றது. இதை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? சரி, எதுக்காக நம்ம வந்துட்டு பஞ்சதத்துவ மந்திரம் சொல்றோம் அப்படின்னா, பகவான் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. தசாவதாரம் பார்த்துருப்போம். சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தசாவதாரம். இது தாண்டி வந்து சக்தி ஆவேஷ அவதாரம், குணாவதாரம், லீலாவதாரம், இந்த மாதிரி பகவானுக்கு எண்ணற்ற நாமம், எண்ணற்ற அவதாரங்கள் உண்டு. ம். அதுல வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் உங்களுது. என்ன அப்படின்னா, பக்தியை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கறதுக்காகவும், நாம சங்கீர்த்தனத்தை நமக்கு கொடுக்கறதுக்காகவும் எடுத்த ஒரு ஹிடன் அவதாரம் தான். சரிங்களா? ரொம்ப எல்லாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி. ஆ அவங்க எப்பயுமே பகவான் வரும்போது தனியா வரமாட்டாங்க. கூடவே அவங்களோட அசோசியேட்ஸும் வருவாங்க. இல்லைங்களா? பகவான் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் ஆதிசேஷனும் கூட வந்துருவாங்க. ராமரா இருந்தப்ப லக்ஷ்மணன் வந்தாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரா வரும்போது பலராமரா வராங்க. சரிங்களா? அப்ப அந்த மாரி எ ஆதிசேஷன் அம்சமான பலராமர் வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபு வரும்போது அவங்க வந்து நித்யானந்த பிரபுவா வராங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்ரீவாஸ் அப்படின்றவங்க இவங்க. சாரி. ம். அத்வைதர். சரிங்களா? இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா,
விஷ்ணு தத்வா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? விஷ்ணு தத்வாவோட சொரூபமா இவங்கள நம்ம பார்க்குறோம். அப்புறம் கதாதரர். இவங்க வந்துட்டு ராதாராணி அம்மாவோட அம்சமா பார்க்குறோம். அப்புறம் ஸ்ரீவாஸ் யார் அப்படின்னா நாரதர். நாரத முனிவரோட அம்சமா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்படி டிவோட்டீஸோட அசோசியேஷன்ல பகவான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்து ஹரே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நமக்கு குடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இவங்க மூலியமா தான் நமக்கு மந்திரம் கிடைச்சது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இவங்களோட மந்திரத்தை பஞ்சதத்துவ மந்திரத்தை உச்சரிச்சு நம்ம வந்து அவங்க கிட்ட நம்மளோட கிராட்டிடியூட தெரிவிச்சுட்டு, அதுக்கப்புறம் கிருஷ்ண பக்தியில சிறப்பா இருக்கணுன்ற பிரார்த்தனையோட நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம உணவு எப்படி எடுத்துக்கணுன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் ஹரிநாமத்தை உச்சரிக்கணுன்றதையும் பார்க்குறோம். ஏன்னா கலியுக தர்மம் நாம சங்கீர்த்தனம் அப்படின்றது. ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம். என்னென்ன செயல்கள்லாம் நம்ம விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஸ்லோகத்துல 3.21 ஸ்லோகம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. சரஸ்வதி மாதாஜி ஆ. வாசிச்சுக்கோங்க. यद् यत् यद् यथा चरति श्रेष्ठस् तत् देवे तरो जनः सयत् प्राणमा गुरुते लोकस्तनु வர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். நம்ம குழந்தைங்களையும் நம்ம பார்க்க முடியும். என்ன பண்ணுவாங்க? அப்பா அம்மா என்ன பண்றாங்களோ, தாத்தா பாட்டி என்ன பண்றாங்களோ அதை அப்படியே இமிட்டேட் பண்ணுவாங்க. இல்லைங்களா? ஒரு டாக்டர்ட்ட கூட்டு போயிட்டு வந்தோம்னா, உடனே அவங்களும் என்ன பண்ணுவாங்க? டாக்டர் மாரி உடனே இமிட்டேட் பண்ணி பார்ப்பாங்க. இல்லைங்களா? அம்மா குக் பண்ணாங்கன்னா, உடனே அவங்களும் குக் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம உடனே அவங்களுக்கு அதுக்கான செட் எல்லாம் வாங்கி தருவோம். கிச்சன் செட்டு, டாக்டர் செட் எல்லாம் வாங்கி தருவோம். இல்லைங்களா? அப்ப யாரெல்லாம் என்ன பெரியவங்க என்ன பண்றாங்களோ, அத தான் ஃபாலோவர்ஸும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றது. இப்ப பகவான் இந்த ஸ்லோகம் இங்க வந்து நம்ம ஏன் பார்க்குறோம் பகவத்கீதையில அப்படின்னா, அர்ஜுனர் என்ன பண்றாங்க? எனக்கு போர் பண்றதுல விருப்பம் இல்லன்னு சொல்றாங்களா? அப்ப பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இனி வர உன்னோட டைனஸ்டில வரவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? அர்ஜுனனே போர் பண்ணல. இந்த காரணத்துக்காக அவங்க போர் பண்ணல. அதனால நாங்களும் வந்து இந்த காரணத்துக்காக நாங்களும் போர் பண்ண மாட்டோம். அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதனால நீ உன்னோட சத்திரிய கடமையான அந்த போர் புரிதல் அப்படின்றத நீ வந்து சரியான முறையில செய்யணும். தர்மத்துக்காக நீ செய்யணும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. சரிங்களா? அப்ப பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ, அதே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். அப்படி நம்ம இங்க பார்க்கிறோம். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகிறானோ, அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. இப்ப நம்மலாம் இருக்கோம். இந்த கண்டிஷன் சொல்ல பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்மலாம் இருக்கோம். சரிங்களா? பிறக்கிறோம். என்னோடதுன்னு நெனைக்கிறோம். எல்லாமே என்னோட சரீரம், என்னோட குடும்பம், என்னோட வீடு எல்லாமே என்னது அப்படின்னு நம்மலாம் இருக்கோம். அதுக்காக ரொம்ப போராட்டமான வாழ்க்கையில வாழ்றோம். பிரயத்தனம் நெறைய பண்றோம் என்டிவர். அப்புறம் திடீர்னு டெத் வரும்போது என்ன ஆயிடுது? சரீரம் முதற்கொண்டு, ஃபேமிலி முதற்கொண்டு நம்ம நினைச்ச என்னோட வீடுன்றது முதற்கொண்டு எதுவுமே நம்மளோடது இல்லன்னு ஆகுது. கரெக்ட்டா? இப்படிதான் நம்ம லைஃப் இப்ப இருக்கு. யாருக்கும் டெத் இல்லன்றது கிடையாது. சரிங்களா? டெத்துன்றது என்ன? சரீரம் தான் மாறுது. ஆத்மா அப்படியே தான் இருக்குன்றதையும் பார்த்துட்டோம். அதனால ஆத்மாவுக்கு எதுவும் ஆபத்து கிடையாது. எப்பயுமே ஆத்மா சிறப்பா இருக்கும். பகவானோட அனுகிரகத்துல பகவான் கூடயே தான் நம்மலாம் இருப்போம். சரிங்களா? பக்தி பண்ணா பகவான்ட்டயே போயிடுவோம். அது பண்ணாத வரைக்கும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருப்போம். ஸோ அப்ப அம் அம் நம்ம என்ன பண்ணணும்? அப்படின்றது இப்ப எப்படி தெரியும்? நம்மலாம் கண்டிஷன்ஸ்லாம் இருக்கோம். என்ன பண்ணணும்? பகவானை அடையணும். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும்? நமக்கு வந்து என்ன தெரியணும் அப்படின்னா, பகவான் பகவத்கீதைய குடுக்கணும். இல்லைங்களா? அதுமாரி பகவான் வந்து அவதாரங்கள்லாம் செஞ்சு, அதுல என்ன பண்றாங்க? பக்தர்களை பாதுகாத்து, தர்மத்தை நிலைநிறுத்து, அதர்மங்கள அழிக்கிறாங்கன்றத நம்ம அடுத்த சாப்டர்ல நம்ம நாளைக்கு பார்ப்போம். சரிங்களா? ஸோ அப்ப பகவான் அவதாரம் இருக்கு. அந்த அவதாரங்கள்ல உபதேசங்களும் இருக்கு. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளால என்ன பண்ண முடியுது? ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு நிரந்தரமில்லாத வாழ்க்கையிலேருந்து இப்படி வெளியில வர்றதுன்னு. இப்ப இதெல்லாம் இல்லன்னு வச்சுக்கோங்க. பகவத்கீதை இல்ல, பகவானோட அவதாரங்கள்லாம் இல்ல அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. இதிலேயே இருக்க வேண்டியதுதான். அதுவும் ரொம்ப விக்ரஸா வேற இருக்கும். அதர்மம் தான் அதிகமா இருக்கும். இல்லையா? இப்ப இதெல்லாம் தெரியறதுனால தான் வேதம், ஆ பகவானோட அவதாரங்கள் இதெல்லாம் தெரியறதுனால தான் ஏதோ ஒரு வகையில் தர்மம்ன்றது நம்மளுக்கெல்லாம் புலப்படுது. சரிங்களா? ஸோ அந்த வகையில பகவான் என்ன பண்றாங்க? ஒவ்வொரு தடவையும் அவங்க இங்க வந்து அவதாரம் எடுக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்ல. ஆனா என்ன பண்றாங்க அவங்க? அவதாரம் எடுத்து ராமரா வாழ்ந்து காட்டுறாங்க.
இப்படிதான் ஒரு மனிதன் இருக்கணும், ஒரு அரசன் இருக்கணும், ஒரு கணவன் இருக்கணும், ஒரு பிரதர் இருக்கணும், ஒரு பிள்ளை இருக்கணும், ஒரு அப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவங்க வாழ்ந்து காட்டுறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி எல்லா அவதாரத்துலயும் நம்மளுக்கு நிறைய வந்துட்டு லெசன்ஸ் உண்டு. அதே மாதிரி உபதேசங்கள்லயும் நம்மளுக்கு நிறைய கைடன்ஸ் உண்டு. அப்ப இதெல்லாம் எதுக்காக பகவான் செய்றாங்க? அதெல்லாம் அவங்க நல்லபடியா நமக்காக தான் செய்றாங்க. அதெல்லாம் செய்யறதுனால தான் என்ன ஆகுது, நம்மலாம் சரியான முறையில நம்மளால அவங்கள ஃபாலோ பண்ண முடியுது. இன்டெலிஜென்ஸா உள்ளவங்க என்ன பண்றாங்க, புத்தி உள்ளவங்க ஃபாலோ பண்றாங்க. இல்லாதவங்க பகவானும் இல்ல, சாஸ்திரமும் இல்லன்ட்டு அவங்க விருப்பப்படி அவங்க வாழ்க்கை வாழ்வாங்க. சரிங்களா? ஆனா யார் ஒருத்தவங்க நம்பிக்கையோட ஃபாலோ பண்றாங்களோ, அவங்க சரியான முறையில இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வந்துடுறாங்கன்றத நம்ம பார்க்குறோம், பக்தி பண்ணி. ஸோ அப்ப பகவானும் என்ன பண்றாங்க, நல்லபடியா நமக்கு உதாரணமா, உயர்ந்த நிலையில நம்மளுக்கு எடுத்து குடுக்குறாங்கன்றத பார்க்குறோம். அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்பளும் வந்துட்டு நல்லபடியா கிருஷ்ண பக்தி பண்ணணும். நல்லா சாண்டிங் பண்ணணும், பிரசாதம் எடுத்துக்கணும். சரிங்களா? நெறைய சாதனா பக்தி பண்ணணும். அத பார்த்து நம்மள சுத்தி உள்ளவங்க, முக்கியமா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸு, நம்மள சுத்தி உள்ளவங்களும் என்ன பண்ணணும், கிருஷ்ண பக்தியில இவ்வளவு உயர்ந்த நன்மைகள் இருக்கா? அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுல வரணும். அந்த மாரி நம்மளும் இருக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்குற விஷயமா எடுத்துக்கிறோம். ம். நம்ம பிராக்டிகல் அப்ளிகேஷன்ல. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து 36 ஸ்லோகம் யாரும் வாசிச்சு குடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு வாசி மாதாஜி ஆ, ஆ, வாசிக்கலாம். அவசியம் மாதாஜி. ஆ. சுப்புலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. अर्जुन उवाच अध केन प्रयुक्ता अयं पापं सरति पुरुषः अनिच्छन् अभिवार्ष्णे பலாத் இவ நியோஜிதः. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டுகிறான்? எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறோ காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் மாதாஜி. ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்துட்டு அர்ஜுனர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? நம்ம வந்துட்டு லெவல் 1ல இருக்கோம். அதனால முக்கியமான ஸ்லோகங்களா தான் அப்படியே அந்த கான்வர்சேஷன்ல எதெல்லாம் ரொம்ப அந்த ஃப்ளோவில் கொண்டு போவோமோ அந்த ஸ்லோகங்கள் எடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? லெவல் 2 லெவல் 3லலாம் இன்னும் இன்டெப்த் நல்லபடியாக படிப்பீங்க. லெவல் 4ல. இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அர்ஜுனன் கேட்குறாங்க. சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கொஸ்டின் இது. ம் விஷ்ணு குலத்தவரை விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாப காரியங்கள் செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? நம்ம எல்லாத்தையுமே இந்த கொஸ்டின் இருக்கும் இல்லைங்களா? நம்மளுக்கு பாவம் யாருக்கும் செய்யணும்னு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா என்ன பண்றோம், பலவந்தமா பாபம் பண்றோம். அது எதனால் அப்படின்றத அர்ஜுனர் ரொம்ப அழகா கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு பகவான் வந்து உபதேசம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஆசை அப்படின்றது. சரிங்களா? காமம், ஆசை தான். அது வந்து எப்படி இருக்கும்னா 3 நிலையில இருக்கும். நெருப்பு மேல உள்ள புகை மாதிரி, கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி, கருப்பையை மூடினார் போல அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அ நெருப்பு மேல உள்ள புகை அப்படின்றது வந்து கொஞ்சம் ஈஸியா நம்ம விளக்கிடலாம். சரிங்களா? இப்போ நெருப்பு இருக்கு, அது மேல புகை இருக்கு அப்படின்னா, கொஞ்சம் விசிறி விட்டா, அப்படியே கொஞ்சம் ஊதுனோம்னா அந்த பக்கமா அப்படியே போயிடும் இல்லையா? சிலவங்களோட ஆசை அந்த அளவு தான் இருக்கும். அது அதர்மம் தெரியும். ஆனா அதுல ஈடுபட மாட்டோம். இது தப்பு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அந்த நிலை. இன்னும் சிலவங்களுக்கு என்னன்னா, ஒரு சில ஆசைகள் வந்துட்டு கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணி அதுலேருந்து வெளியில வர மாரி இருக்கும். அது வந்து கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி. சரிங்களா? அது கண்ணாடி மேல தூசு இருக்குன்னா, அத நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் அழுத்தி நல்லா தண்ணி போட்டு அப்படிலாம் நம்ம வந்துட்டு அத துடைக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி சிலவங்களோட ஆசை எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் அதுல இன்வால்வ் ஆகணும்னு தான் தோணும். ஆனா ரொம்ப கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணி இல்ல அது அதர்மம் அப்படின்றதுலேருந்து அவங்க வெளியில வருவாங்க. சரிங்களா? இன்னும் சிலவங்களோட ஆசை எப்படி இருக்குன்னா, அது அதர்மம்ன்றதே தெரியும் நல்லா. ஆனாலும் அத பண்ணிட்டு தான் மறுவேலை பார்க்குறது. அப்படி இருப்பாங்க. சரிங்களா? அது எப்படின்னா, கருப்பைய மூடினார் போல. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆசையா இருக்கும் அது. சரிங்களா? அவங்களுக்கு ரொம்ப ஸ்திரமா அது அதர்மம் தெரிஞ்சாலும், அத பலவந்தமா அதுல ஈடுபட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாரி 3 நிலையில ஆசைகள் இருக்கு. ஆனா,
எந்த நிலையில இருந்தாலும் அந்த ஆசை தான் என்ன பண்ணுது, ஒரு உயிர் வாழிய பாபச் செயலை செய்யறதுக்கு தூண்டுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வந்து மனிதன் ஹியூமன் கான்ஷியஸ்னஸோட பார்ப்போம். இதை வந்து அனிமல் கான்ஷியஸ்னஸோட பார்ப்போம். இது வந்து ட்ரீ கான்ஷியஸ்னஸோட கம்பேர் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப நேத்திக்கு ஒண்ணு பார்த்தோமா? புற புலனின்ப பொருட்கள் மேல நம்ம பற்றுதல் வைக்கிறதுனால என்ன ஆயிடுது, நமக்கு வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு. அதே மாதிரி இங்க என்ன பார்த்துருக்கோம், ஆசைதான் காரணம் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம கவனமா இருக்கணும். அதுதான். நல்லது இல்ல அப்படின்னு இப்ப பிரசாதம் தான் எடுத்துக்கணும்னு இருக்கு. சரிங்களா? ஆனா இல்ல, இல்ல நம்ம இஷ்டப்படி சாப்பிடலாம் அப்படின்னு ஆசையோட சாப்பிட்டோம் அப்படின்னா, பலவந்தமா ந இது டங்கோட டேஸ்ட்டுக்கு அடிமையாகி சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? அதுக்கான பாவ இதுல வந்து நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து கரெக்ட்டா நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. ஆசை அப்படின்றத எது சரியோ அந்த அளவுல தான். இதே பிரசாதமா எடுத்துக்கும்போது, அதுல என்ன குறை இருக்கு? ஆனந்தமா எடுத்துக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 3.42 ஸ்லோகம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் படிக்கிறேன். சரி, சரி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பரான்யாகுர் இந்திரியேப்ய பரம் மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்துச. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதையும் விட உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்ப இந்த ஒரு ஸ்லைடு வச்சு நம்ம வந்து அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம். சரிங்களா? செயலாற்றக்கூடிய புலன்களை விட ஜட பொருளை விட புலன்கள் உயர்ந்தது. புலனை விட மனம் உயர்ந்தது. மனதை விட புத்தி உயர்ந்தது. புத்தியை விட ஆத்மா உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அது என்னன்னா, உடல் சார்ந்த தளத்தில் இருக்கிற செயல்கள் அப்படின்றது இருக்கு. சரிங்களா? வெறும் சென்ஸை மட்டும் சரீரத்துக்கு தேவையான விஷயமா செய்வோம் இல்லையா? இந்த மாதிரி தவறான விஷயங்கள் கூட பார்க்குறோமே, இதெல்லாம் உடல் சார்ந்த செயல்கள். புலன் சார்ந்த செயல்கள்னு இருக்கு. அதுக்கப்புறம் மனம் சார்ந்த செயல்கள் இருக்கு. மனசுக்கு விருப்பப்பட்ட மாதிரி விஷயமா செய்வாங்க. சிலவங்களுக்கு பாட்டு பாடணும்னு தோணும், சிலவங்களுக்கு நிறைய படிக்கணும்னு தோணும், அந்த மாதிரிலாம். சரிங்களா? அதே மாதிரி அறிவு சார்ந்த செயல்கள் இருக்கு. ஆன்மீக தளம், அந்த மாதிரி செயல்களோட தளங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதுல நம்மளுக்கு எப்பயுமே ஆன்மீகமான செயல்கள் தான் ரொம்ப உயர்ந்தது. மற்ற செயல்கள் எல்லாமே சரீரம் சார்ந்த விஷயமா வந்துடுது. சரிங்களா? ஆனா ஆன்மீகம் பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்களா இருக்கு இல்லையா? அதுதான் எல்லாத்தையும் விட உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்ப அந்த ஸ்லோகம் பார்த்தோமா? அதுக்கு இந்த ஸ்லைடை வச்சு நம்ம லேர்ன் பண்ணிடலாம். இந்த ஸ்லைடில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, 5 குதிரைகள் இருக்கு. அப்புறம் கயிறு இருக்கு. அந்த குதிரைகளை கட்டின கயிறு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு டிரைவர் ஒருத்தவங்க இருக்காங்க. அப்புறம் ஒரு பேசஞ்சர் ஒருத்தவங்க இருக்காங்க. சரிங்களா? ஒரு குதிரை வண்டினா இதெல்லாம் இருக்கும். குதிரைகள் இருக்கும், கயிறு இருக்கும், டிரைவர் இருப்பாங்க, பேசஞ்சர் இருப்பாங்க. இப்ப இதே மாரி தான் நம்மளோட சரீரமும். சரிங்களா? 5 குதிரைகள நம்ம வந்து எதோட ஒப்பிடுறோம் அப்படின்னா, 5 புலன்களோட நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். மனதை வந்து இந்த கயிறோட கம்பேர் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அப்புறம் அந்த டிரைவர் இருக்காங்க இல்லையா? அவங்கள வந்து புத்தியோட கம்பேர் பண்றோம். அதுக்கப்புறம் ஆத்மா, அவங்க தான் பேசஞ்சர். சரிங்களா? அ இப்போ ஒரு குதிரை வண்டி வந்து நல்லபடியா ஒரு இடத்த போய் அடையணும். நம்ம என்ன பண்ணுவோம்? டிராவல் பண்ணணும். ஒரு இடத்துக்கு போகணும். அப்படின்னா நம்ம வந்துட்டு இப்ப இதெல்லாம் இல்ல. ஆனா அந்த காலத்துல அ இருந்தது இல்லையா? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டிராவல் பண்ணணும்னா இந்த மாரி ஒரு இது வண்டியில போவாங்க. அப்போ அதில என்ன ஆகும்? அந்த டிரைவர் வந்து கரெக்ட்டா அந்த கயிறையும், குதிரைகளையும் கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அடைய வேண்டிய இலக்க அடைய முடியும். இல்லைங்களா? வழி தெரியணும், கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும், அடைய வேண்டிய இலக்க சேஃபா அடைய முடியும். இதான ஒரு நார்மலா நடக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப டிரைவரோட கண்ட்ரோல்ல இந்த கயிறும், குதிரைகளும் இல்ல. சரிங்களா? டிரைவருக்கும் வழியும் தெரியல. என்ன ஆகும்? அப்படின்னா, அடைய வேண்டிய இலக்கையும் அடைய முடியாது. ஆபத்து நிறைஞ்ச ஒரு பயணமாவும் இருக்கும். இல்லைங்களா? அடை அடைய வேண்டிய இலக்கையும் அடைய முடியாது. ஆபத்துலயும் மாட்டிப்போம். வண்டி வந்து கவுந்துரும். நமக்கு ஆபத்து இல்லையா? அந்த மாரிலாம் இருக்கு. இதே மாரி தான் நம்மளுக்கும். சரிங்களா? நம்மளோட அறிவு இருக்கு இல்லையா? புத்தி. அது வந்து ரொம்ப பியூரா இருக்கணும். தெளிவா இருக்கணும். புத்தி நல்லா இருக்கணும்னா, அதுக்கு என்ன வேணும்? நாலேட்ஜ் வேணும். என்ன நாலேட்ஜ் வேணும்? சாஸ்திரம் வேணும்.
முக்கியமா பகவத்கீதை வேணும். லைஃப் மேனுவல். சரிங்களா? ஒன்ஸ் நம்ம பகவத்கீதைய நல்லபடியா லேர்ன் பண்ண பண்ண, அந்த உபதேசங்கள் பகவானோட உயர்ந்த உபதேசங்கள், சரிங்களா? அது நான் உத்தம ஸ்லோகங்கள். அத நம்ம லேர்ன் பண்ண பண்ண புத்தி வந்து தெளிவாயிடும். இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்றதுல தெளிவாயிடும். நம்ம அடைய வேண்டிய இலக்கு பகவானை அப்படின்றது அதுக்கு தெரியும். சரிங்களா? அதுக்கப்புறம் மனம் அப்படின்றது. அத எப்படி நம்ம வந்துட்டு கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படின்னா, நெறைய சாண்டிங் பண்ணணும். தாட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நம்ம அடுத்து 7த் சாப்டர்லேருந்து 12த் சாப்டர் வரைக்கும் இனிமையான பக்தி யோகம் பார்ப்போம். அது எல்லாத்துலயும் பகவான் சொல்லுவாங்க, "மனதையும் புத்தியும் விண்ணில் நிலைநிறுத்து" அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இந்த மனதை வந்து நம்ம பகவானோட நாமரூப குண நிலைகளை நிலைநிறுத்தி, நம்ம நெறைய சாண்டிங் பண்ண பண்ண மனம் என்ன ஆகும்? ஆங்ஸைட்டியா இருக்கும்ல எப்பயும். ஒரு இடத்துல இருக்காது. அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த மனதை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். ஸ்டேபிள் ஆக்க முடியும். சாண்டிங். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த குதிரைகள், புலன்கள் இருக்கு இல்லையா? இத என்ன பண்ணணும்னா, நம்ம நல்லபடியா என்கேஜ் பண்ணணும். எப்படி என்கேஜ் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து கண் இருக்கு. கண்ண நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானோட விக்கிரகங்கள நம்ப நல்ல ஆசை தீர தரிசிக்கணும். அதுதான். அச்சா விக்கிரகம் அப்படின்றது என்னன்னா, பகவான் வந்து கலியுகத்துல அச்சா விக்கிரகமா கோயில்ல, வீட்லலாம் இருக்காங்க நம்ம வீட்லலாம். சரிங்களா? ஆ கோலோகத்துல இருக்கிற பகவானே அதுல நம்மளால பார்க்க முடியும். அது நம்ம வெறும் ஒரு பொருளா, ஒரு மண்ணால் ஆனது, ஒரு வெண்கலத்தால் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வெண்கலமும் மண்ணும் தான் கண்ணுக்கு தெரியும். அதுக்குள்ளார பகவான நம்ப நல்ல பக்தியோட பார்த்தோம்னா, பகவானே அதில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது மாரி நெறைய ரெசிப்ரோகேட் பண்ணியிருக்காங்க. எல்லா புனிதமான ஸ்தலங்கள்லயும் ஜெகநாதர் கோயில்லயா இருக்கட்டும், ஸ்ரீரங்கத்திலயா இருக்கட்டும், சரிங்களா? பிருந்தாவன்லயா இருக்கட்டும், பகவான் என்ன பண்றாங்க? அந்த ரெசிப்ரோகேஷன நம்ம பார்க்க முடியுது. சாக்ஷி கோபால் அப்படின்ற இதெல்லாம் உண்டு. ஸ்டோரி எல்லாம் உண்டு. சரிங்களா? பாஸ்ட் டைம். சாக்ஷியா நடந்தே வருவாங்க அர்ச்சாவகிரகத்துல. ஒரு டிவோட்டியோட விருப்பத்துக்காக. சரிங்களா? அப்ப யார் ஒருத்தவங்களோட கண்கள் வந்து அந்த வெறும் அந்த பொருள் இல்லாம உள்ளுக்குள்ளார உள்ள பகவானை பார்க்க முடியுதோ, அவங்களால பகவானை உணர முடியும். ஸோ அந்த வகையில நம்ம வந்து என்ன பண்ணணும், அர்ச்சா விக்கிரகத்த நல்லா நம்ம வந்து தரிசனம் பண்ணணும். பகவானோட ரூபத்த நல்லா தியானிக்கணும். சரிங்களா? அதுதான். அதே மாரி நெறைய பகவத்கீதை, பாகவதம்லாம் நம்ப லேர்ன் பண்ணணும். ஸ்லோகங்கள்லாம் ரிசைட் பண்ணணும். இந்த மாரியான விஷயத்துக்கு நம்ம கண்ண கொண்டு போகணும். ஆனா கேட்ஜெட்ஸ்ல இல்லாம. சரிங்களா? அதே மாரி மூக்கு அப்படின்றது என்னன்னா, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய துளசி, பூக்கள், அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஊதுபத்தி இந்த மாரி விஷயம்லாம் இருக்கும் இல்லையா? அதுலலாம் நம்ப முகரணும். பகவானுக்கு ஆஃபர் பண்ண பூக்கள், துளசி எல்லாம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, அது நம்மள பொறுத்தவரைக்கும் நாக்கு, கண்ணு இதெல்லாம் நம்ம வந்து ஓகேன்னுறோம். ஆனா மூக்கு, சுவாசத்துல என்ன இருக்கு அப்படின்னா, சுவாசம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட உடம்புல 10 வகையான காற்று இருக்கு. அதுல 5 வகையான காற்று மேல தான் ஆத்மாவும், பரமாத்மாவும் இருக்காங்க. சரிங்களா? 3 சாப்டர் நீங்க பகவத்கீதை புக்க வாசிச்சீங்கன்னா, ஆஸ் இட் இஸ் புக்க வாசிச்சீங்கன்னா, அதுல வந்து பர்பட்ல பிரபுபாத் அழகா குடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த காற்று மேல தான் என்ன இருக்கு? ஆத்மா இருக்கு. அந்த காற்று எப்படி இருக்கணும்? தூய்மையானதா இருக்கணும். அந்த காற்ற தூய்மை பண்றது எது அப்படின்னா, நம்ம பகவானுக்கு அ ஆஃபர் பண்ண பூக்களையும், துளசியும் நம்ப முகரும்போது நமக்கு என்ன ஆகுது? அந்த காற்று பியூரிஃபை ஆகுது. அ ஈவன் நம்ம கோயிலுக்குள்ளாரலாம் போகும்போது, ஒரு அந்த ஸ்மெல்லே நம்மள வந்து ஒரு புத்துணர்ச்சியோட டயர்டா நம்ம கோயிலுக்குள்ளார போனாக்கணும், அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா? அந்த கோயில்ல இருக்கிற அந்த வாசனை, பூ, துளசி, அதுக்கப்புறம் அந்த அந்த பச்சை கற்பூரம் இந்த மாரி விஷயங்கள்லாம். அதெல்லாம் அப்படியே இது ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம். அது முகரும்போதே நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். நல்லா அது நம்மளால நோட் பண்ண முடியும். சரிங்களா? அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது புத்துணர்ச்சி தரும், பியூரிஃபிகேஷனையும் தரும். அதனால மூக்கு அப்படின்றதுலயும் நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் உண்டு. அதையும் என்கேஜ் பண்ணணும் பகவான் மேல. அதுக்கப்புறம் வந்து காது அப்படின்றது நெறைய பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் கேட்டுட்டே இருக்கணும். 9 வகையான பக்தியில முதல் நிலை என்னன்னா ஹியரிங். சரிங்களா? ஸ்ரவணம் கேட்கணும். கேட்டுக்கிட்டே இருக்கணும். நெறைய கேட்க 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 தான் என்ன ஆகும், அ யாரோவா இருக்கிற பகவான் வந்து நமக்கு என்னோட பகவான் அப்படின்ற அளவுக்கு வந்து புரிதல் ஏற்படும். சரிங்களா? ஸ்ட்ரேஞ்சராட்டம் இருப்பாங்க நம்மளுக்கு கிருஷ்ணா. ஆனா, அ நெறைய பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் கேட்க கேட்க என்ன ஆகும், என்னோட அப்படின்ற அளவுக்கு பகவான நம்ப அவ்வளவு பக்தியில நம்ம முன்னேற்றத்தோட பார்க்க முடியும். சரிங்களா? பக்தி பண்ண முடியும். ஸோ, அதனால அது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு நம்ம தூக்கத்துல இருக்கும்போது நம்மள எழுப்புற ஒரு புலன் என்னன்னா காது தான். இல்லைங்களா? சப்தம் கேட்டு தான் நம்ம எழுந்திரிக்கிறோம். அப்ப அந்த இந்த மெட்டீரியல் உறக்கத்துல இருந்தே நம்மளுக்கு விழிப்புணர்வு வர்றது எதுல? நம்ம எதுக்கு முழிச்சுக்கிறோம்? அப்படின்னா சப்தம் கேட்டு தான். அதே மாரி நம்ம இந்த நான் உடலெல்லாம் ஆத்மான்ற நிலை மறந்து நம்ம என்ன பண்றோம்? இந்த
கண்டிஷன்ஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கோமா, இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து நான் ஆத்மா நான் பகவானுக்கு பக்தி பண்ணணும், உயர்ந்த பகவானுக்கு பக்தி பண்ணணுன்றதே நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு புரிதல் வரும்னா கேட்டாதான். சரிங்களா? நிறைய பகவான் நாமரூப குணநிலைகளை நம்ம கேட்க கேட்க என்ன ஆகும்? நமக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும். அதனால காது அப்படின்றத பகவானோட பஜன்ஸ், கீர்த்தன்ஸ், நாமரூப குணநிலைகள் இதெல்லாம் கேட்கறதுல என்கேஜ் பண்ணணும் அப்படின்றது. அதே மாதிரி கை, தொடுபுலன் அதுல என்ன அப்படின்னா, நம்ம பகவானுக்காக நிறைய நம்ம என்ன பண்ணணும், அபிஷேகங்கள் இந்த விஷயங்கள், அப்புறம் பூ தொடுக்கிறது, சேவை எல்லாம் வந்துடும். பிரசாதம் செய்யறது, பூ தொடுக்கிறது, அப்புறம் வந்துட்டு அபிஷேகம் பண்றது, இப்படி எல்லா விஷயமும் நம்ம பண்றோமா, இதெல்லாம் வந்து கை, கால், அப்புறம் கால் வந்து கோயில்ல வலம் வர்றது, இதுலலாம் நம்ம உபயோகப்படுத்துவோம். தலை வந்து விழுந்து கும்பிட்டு வணங்குறது, இந்த விஷயங்கள்லாம். அதே மாதிரி வாய் அப்படின்றது என்னன்னா, அதுக்கு 2 இருக்கு. ஒண்ணு வந்து பேசணும், இன்னொன்னு வந்து சாப்பிடணும். 2 வேலை இருக்கு. அப்ப பேசுறதுன்றது சாண்டிங்கா இருக்கணும். சரிங்களா? நிறைய அதுவும் கலியுக தர்மமான நாம சங்கீர்த்தனம். ஹரிநாமத்தை, மகாமந்திரத்தை நல்லா சாண்டிங் பண்ணணும். பேராசையோட பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நிறைய நம்ம வந்து கிருஷ்ண கதா, நாமரூப குணநிலைகளை நம்ம பேசலாம். பகவத்கீதையை சொல்லலாம் மற்றவங்களுக்கு. சரிங்களா? பாகவத்தை சொல்லலாம். அந்த மாதிரி பேச்சு அப்படின்றது வெறும் இந்த பொருள் சார்ந்த விஷயமா, ரிலேட்டிவ்ஸ்கிட்ட, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இதெல்லாம் பேசுறதுலாம் பேச்சு கிடையாது. சரிங்களா? அதெல்லாம் வேற வேற லெவல்ல நீங்க நல்லபடியா தெரிஞ்சுப்பீங்க. ஆனா முக்கியமா பேச்சுன்றது சாண்டிங்கும், பகவான் நாமரூப குணநிலைகளும் நம்ம பேசணும். கிருஷ்ண கதா. சரிங்களா? பகவத்கீதை, பாகவதம்லாம். அதே மாதிரி ஸ்லோகங்கள் வாசிக்கிறதும். அதே மாதிரி சாப்பிட்றது. இப்பதான் நம்ம பார்த்தோம் 3rd சாப்டர்ல என்ன பார்த்தோம் நம்ம? நல்லபடியா நம்ம வந்து பிரசாதமா எடுத்துக்கணும். இல்லைன்னா அது பாபம் அப்படின்றத பார்த்தோமா? ஸோ அதனால சாத்வீக உணவை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை நம்ம பிரசாதமா எடுத்துக்கும்போது நம்மளுக்கு அந்த உணவுன்றது உணர்வோட கலக்கும். அதனால அதுலயும் நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் வரும். பிரசாதம்ன்றது பகவானோட அனுகிரகம் ஆயிடும். அதுலயும் நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன். சரிங்களா? ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம். அப்ப நம்மளோட மனம், புத்தி, புலன்கள் எல்லாத்தையும் பகவான் மேல எப்படி என்கேஜ் பண்றது அப்படின்றத பார்த்தோம். இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழும்போது பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களா நம்ம வாழ்க்கையை நம்ம 3.9 ஸ்லோகத்துல பார்த்தோமா, அப்படி வாழும்போது ஆத்மா சென்று அடைய வேண்டிய இடம் என்ன? பகவானோட லோகம், கோலோக வைகுண்டம். அதை நம்ம என்ன பண்ண முடியும்? நல்லபடியா இந்த சரீரத்தை வெஹிக்கலா, இந்த குதிரை வண்டி இருந்ததா, பேசஞ்சர் இருந்தாங்களா, அது மாதிரி நமக்கு இந்த சரீரம்ன்றது எதுக்கு? வெஹிக்கல் தான். சரிங்களா? நம்ம பகவானை பக்தி பண்ணி பகவானை அடையறதுக்கு கொடுத்த ஒரு சாதனம் தான் இது. அதுல கர்மயோகத்துல நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களை செஞ்சு ஆத்மா எங்க போகணும்? பகவானை சென்று அடையணும். அதுதான் நம்ம டிராவல் பண்ற டெஸ்டினேஷன். சரிங்களா? பிறந்துட்டோம் மனித பிறவில, அடைய வேண்டிய இலக்கு பகவானை அடையணும். மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில விழுந்துட்டோம் அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் பியூரா இல்ல, மனம் பியூரா இல்ல, புலன்கள் பியூரா இல்லைன்னா என்ன ஆயிடுவோம் நம்ம? அடைய வேண்டிய இலக்கையும் அடைய மாட்டோம், ஆபத்துல மாட்டிப்போம். மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். அதனால அந்த மாதிரி இல்லாம இந்த பிறவியில நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா இந்த எல்லா விஷயங்களையும் கரெக்டா என்கேஜ் பண்ணி கர்மயோகத்துல பகவானுக்கு அர்ப்பணிக்கூடிய செயல்களை செஞ்சு பக்தி மார்க்கத்துல இருந்து ஆத்மா பகவானை அடையணும் அப்படின்றத நம்ம கர்மயோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதை நம்ம பார்த்தது இந்த 3வது அத்தியாயத்துல துரத்தல் அல்லது செயல் எது உயர்ந்ததோ அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. நிஷ்காம கர்மயோகம், ஞானயோகம், கர்ம காண்டம், கர்மயோகம், எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். அதுல தான் அர்ஜுனர் எடுத்துக்காட்டா இருக்க சொல்றாங்க. பகவானே நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறாங்க. நம்மளும் மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும் பக்தியில. சரிங்களா? மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னா ஆசை, காமம் அப்படின்றத பார்த்தோம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ண, ஹரி போல். பிரணாம்ஸ் டிவோட்டிஸ் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்து